ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஏசியில் வேக்கம் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோ போடுறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது எப்படி ப்ராசஸ் ஆகும், அது லைவாக எங்களுக்கு காமிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக ஒரு வாட்டர் கேனை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த வீடியோ லைவாக பண்ண போகிறோம். டஃப்லான் டேப் எடுத்து ஏர் டைட் பண்ணுறதுக்காக வைக்கிறேன். இது வந்து வால்வு அப்படின்னா இது வெளியே இப்படி ஏர் வந்து வெளியே போக அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ வந்து வால்வு இது பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் காயிடும். இந்த இதனுடைய கேஸ் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணுறதுக்காக போடுறதுனால இந்த சைடு இதில் கனெக்ட் பண்ணி இப்போ இதில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குதுன்னு இதில் மீட்டரில் காமிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மீட்டரினுடைய ஒரு எண்டை ஸ்டேஜ் வேக்கம் மோட்டரில் கனெக்ட் பண்ணுறேன். வேக்கம் அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற காற்றை வெளியெடுக்கிறது, அதுதான். ஓகேங்களா? இப்போ நான் மீட்டரை ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் 1 2 3